ஒளிமயமான எதிர்காலம். ஒளிமயமான எதிர்காலம் வேண்டுமென்றால் ஒளியான இயேசுவை தேடு. ஒளி தருவார் உன் வாழ்வில், ஒளிரும்படி செய்வார் உன் வாழ்வை. ஓயாமல் ஓடிடு இயேசுவுக்காய், உன்னை ஓங்கி ஒளிர்ந்திடச் செய்வார் அவருக்காய். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஒளியை கேட்டு உலகிற்கு ஒளியாக மாறிடு. இயேசுவே மெய்யான ஒளி. நீங்கள் ஒளியை கண்டால் உங்கள் வாழ்க்கை தூய்மையாக மாறும். Jesus is the true light. If you see the light, your life will be changed pure white. Amen.